இன்றைய தேவ மன்னா என்னவென்றால், இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகையின் போது அதற்கு முன் ஏற்படும் அறிகுறிகள். பார்ப்போம் வசனத்தை. யுத்தங்களை பற்றிய வதந்திகளையும் கேள்விப்படுவீர்கள். யுத்தங்களின் செய்திகளையும் வதந்திகளையும் கேள்விப்படும்போது கலங்காதீர்கள், பயப்படாதிருங்கள். இவைகள் முன்னதாக சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. மத்தேயு 24வது அதிகாரம் 6வது வசனம், மார்க்கு 13வது அதிகாரம் 7வது வசனம், லூக்கா 21வது அதிகாரம் 9வது வசனம். பிறகு இனப்போர்கள் ஏற்படும், பூகம்பங்கள், பஞ்சங்கள், நோய்கள். பின்பு அவர்களை நோக்கி, ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பல இடங்களில் மகா பூமி அதிர்ச்சிகளும் பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் உண்டாகும். வானத்திலிருந்து பயங்கரமான தோற்றங்களும் பெரிய அடையாளங்களும் உண்டாகும். மத்தேயு 24வது அதிகாரம் 7வது வசனம், மார்க்கு 13வது அதிகாரம் 8வது வசனம், லூக்கா 21வது அதிகாரம் 10வது வசனத்தில் இருந்து 11வது வசனம் வரை. இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். மத்தேயு 24வது அதிகாரம் 8வது வசனம், மார்க்கு 13வது அதிகாரம் 8வது வசனம். இயேசுவின் நாமத்தில் இது பகுதி 3.